வணக்கம் மக்களே. ரீசெண்டாக நாங்கள் போன ஃபால்ஸ் தான் டிபிகோனா வாட்டர்ஃபால்ஸ். சென்னையிலேருந்து ஒரு 80 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. போகிற வழி ஃபுல்லாமே பச்சை பசேல்னு இருந்துச்சு. யாருக்கெல்லாம் ட்ரெக்கிங் போக ரொம்ப விருப்பமாக இருக்கோ அவங்க இதுக்கு ஒரு ரொம்ப நல்ல பிளேஸாக இருக்கும். வெறும் 500 ரூபா இருந்தால் போதும், பைக்கில் பெட்ரோல் போட்டு போயிட்டு வரலாம். நடந்து போகிற இடம் ஃபுல்லாக பெரிய பெரிய மரங்களும் பாறைகளும் இருக்கும். இதனால் சிவப்பெரும்புகள் நிறைய இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் கவனமாக நடந்து போகணும். கொஞ்சம் தூரம் நடந்து போன உடனே டேமுக்குள்ளே ஒரு சிவன் கோயில் இருந்துச்சு. அது மழை காலத்தில் தண்ணிக்குள்ளேயும் மழை இல்லாதப்ப வெளியவும் தெரியும். நாங்கள் போன டைமில் எங்களால் அந்த கோயிலுக்குள்ளே போயிட்டு பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த ஃபால்ஸ் போகிறதுக்கு சரியான வழி எதுவும் இல்லை. வெறும் ஒத்தையடி பாதை தான். நாங்களே ஒரு டைமில் வழி மாறி போயிட்டு திரும்ப வந்தோம். இங்கே ஒரு பெட்டி கடை கூட இல்லை. வரும்போதே சாப்பாடு தண்ணி எடுத்துகிட்டு வர்றது நல்லது. ஃபைனலாக நாங்கள் ஃபால்ஸை ரீச் ஆகிட்டோம். சின்ன ஒரு குழியில் போட்டு திரும்பவும் வந்த வழியே வீட்டுக்கு போக. ஃபேமிலியாக போகணுன்னு நினைக்கிறவங்களுக்கு நான் ஃபால்ஸை சஜஸ்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா இங்கே ஒழுங்கான பாதுகாப்பு வசதி எதுவும் இல்லை. ஃபேமிலியாக வீக்கெண்டில் ஃபால்ஸ் போகணுன்னு நினைக்கிறவங்களுக்கு வரதையா ஃபால்ஸ் ஒரு நல்ல பிளேஸாக இருக்கும். 2 பிளேஸோட லொக்கேஷனையும் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இது போன்ற வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.